வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு ஹெவியான ரெயின். சரி, ரொம்ப நாளாக நம்ம ரெயின் வாட்டர் என்ன டிடிஎஸ் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அது ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியாமல் போயிடுச்சு. நேற்றுக்கு மழை பெஞ்சுது. அதை ஒரு அதாவது எந்த செவத்துலேயோ எதுலேயுமே வடிஞ்சு வராமல் டைரெக்டாக ரெயின் வாட்டர் ஒரு பாத்திரத்தில் விழுற மாதிரி வச்சு அந்த பாத்திரத்தில் வாட்டர் சேவ் பண்ணி அந்த வாட்டரை நம்ம இதில் வச்சுருக்கிறேன். நான் பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெயின் வாட்டர் குடிக்கிற அளவுக்கு டிடிஎஸோட அவங்களுக்கு அதனோட கரெக்டான பிஹெச் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். செக் பண்ணுறதுக்கு பாட்டில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த வாட்டரில் ஃபஸ்ட்டு டிடிஎஸ் செக் பண்ணிக்கலாம். இந்த டிடிஎஸ் செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மீட்ரு வேணும். சரி, ரெயின் வாட்டர் என்ன டிடிஎஸ் இருக்குன்னு பார்த்துடலாம்.